டொயோட்டோ இன்னோவா வெஹிக்கிள் எப்படி ரிஸ்டோர் பண்றோம் அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கலாம். திஸ் இஸ் கௌதம் ஃப்ரம் எலைட்.கே கரூர். ஸோ நம்ம ஷாப்புக்கு ஒரு ரீபெயிண்ட் ஆன இன்னோவா ஒன்று வந்திருந்தது. ஒவ்வொரு பேனலுமே ஒவ்வொரு கலரா இருந்தது. கஸ்டமர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு பெர்ஃபெக்ட்டா வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுல் பாடி பெயிண்டிங் பண்ணிட்டு, அலாய் வீல்ஸ் எல்லாமே ஸ்டாக் கண்டிஷனுக்கு ரெஸ்டோர் பண்ணிட்டு, ஹெட்லைட்ஸ் ரெண்டுமே வந்து டல்லா இருந்தது. அது ரெண்டுமே ரீப்ளேஸ் பண்ணிட்டா, ஸோ வெஹிக்கிள் வந்து நியூ கண்டிஷனுக்கு வந்துரும் அப்படின்னு சொன்னோம். கஸ்டமர் வந்து அக்ரி பண்ணாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து பண்ணி முடிச்சிருக்கோம்.